நீ ஆச்சா ஓகேவா? லவர்ஸ் கிஸ் அடிக்காத, வேற யாரு கிஸ்? ஓகே, எதுக்கு ஆரம்பிச்சேன்னு தெரியாமல் நான் பாட்டி இங்கே போட்டுட்ருக்கேன். ஸோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. ஃபைனலி வி காட் அ சில்வர் ப்ளே பட்டன். எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரில. ஐ திங்க் இது வந்தே ஒரு 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஓப்பன் பண்ணாமே வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுங்காக எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு கூட எனக்கு வந்து தெரில. யா, அது வாஸ்தவம் தான். நம்ம வாய்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறது. ஸோ சிசர் இல்லாத காரணத்தினால் டக்குன்னு இந்த சில்வர் ப்ளே பட்டனை நம்ம சாவியாலே ஓப்பன் பண்ண போகிறோம். பட் யா, 100K வந்து இன்னும் 2 நாள் 1 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இது கொஞ்சம் லேட்டாக தான் சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்தேன். பட் வந்துச்சு, கொஞ்சமாக வந்துச்சு. ஐ திங்க் ஒரு 2 வீக்ஸ் அதுக்குள்ளேயே வந்துச்சு. ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப நாளாக வீட்டில் இருக்குது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. எதுக்குடா வாங்கி வச்சுருக்க அப்படின்னா மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓப்பன் பண்ணுவோம். லைட்டாக இதை மட்டும் கண்டுக்காதீங்க. கீயை வச்சு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். வைக்கல வந்துச்சு. அண்ட் தென் ஓகே, திறந்தாச்சு. திறந்துடலாமா? என்னடா இது பிளாக் ஸ்க்ரீன் போட்டிருக்கானுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சில்வர் ப்ளே பட்டன் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் 10ஓட 11 இது இருக்க போகுது. சம் 100K சப்ஸ்கிரைபர்ஸ், ஜஸ்ட் ஹவு ஃபார் யூ கம். இது நான் அப்புறமேல் படிச்சுக்கிறேன். இது வந்து பார்த்தோன்னா சூசன் ஓச்சி கி சூசன் சான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓ மை காட், ஃபைனலி. அப்புறம் வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் யூர் சப்ஸ்கிரைபர் மைல் ஸ்டோன், யூர் ஹானர் டு டேக் அ பார்ட் இன். ஓகே, தேங்க்ஸ். கொஞ்சம் கரண தப்புனா மரணன்ற மாதிரி இதுவே நம்ம ஃபேஸை காட்டி கொடுத்துச்சு. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் ஓப்பன் திஸ். அதை அப்படி தூக்கி வச்சுட்டு ஐயோ இதுலையுமா. ஸோ இதுதான் நமது சில்வர் ப்ளே பட்டன். இதுங்க இங்கிட்டு கூடி கொஞ்சம் பார்த்துக்கிறேன். தமிழ் அனிமே கேமிங். இந்த சில்வர் ப்ளே பட்டனில் இந்த 3 வார்த்தை வர்றதுக்கு தான் இத்தனை வருஷம் போராடினேன். பட் 100K வரும்னு நான் நினச்சி பார்க்கல. எல்லோரும் சொல்கிற டைலாக் மாதிரி தான் இது இருக்கும். நான் வாழ்க்கைலாம் தெரியுது. இதுலேருந்து மிரரிங் எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்குல்ல சில்வர் ப்ளே பட்டனில். ஏன்னா தான் என் சேனல் நேம் எனக்கே எப்படி காட்டினாலும் எனக்குள்ளே வந்து நம்ம சேனல் பேரையே பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஓகே, இந்த குழந்தையெல்லாம் தொட்டு பார்ப்பாங்களே ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது, அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து எதுவும் பெருசாக அச்சீவ் பண்ணல. ஸோ அதனால் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த வழக்கம் போல் அவார்டு வாங்கணுன்னு எல்லாம் சொல்லுவாங்களே, நான் என்னோடய ஃபேன்ஸுக்கு தேங்க் பண்ணுறேன், மம்மி டேடிக்கு தேங்க் பண்ணுறேன். அதே தான் இங்கேயும் சொல்ல போகிறேன். ஃபேன்ஸ் இல்லை, இங்கே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ். when it comes to யூடியூப்பில் 100K சேர்றது அப்படின்றது வந்துட்டு எதிர்பாராத ஒரு விஷயந்தான். எனக்குலாம் வந்து நான் ஏதோ 50லேயே நான் வந்துட்டு பாடையை கட்டிட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு நினச்சேன். பட் நீ 100Kக்கு அப்புறம் போடா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் வந்து எங்கள் அம்மாவுக்கு தான். ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒத்துழைக்கவே இல்லை. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ கூட நான் வந்துட்டு கிளாஸுக்கெலாம் ரெகுலராக போயிட்டுருக்கேன், ரேராக வீடியோ போட்டிருக்கேன். பட் அந்த டைமில் வந்துட்டு லைக் 2020 அந்த ஜான்வரி பிப்ரவரி டைம்லலாம் நான் காலேஜ் போய் கட்டடிச்சு அப்போலாம் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த டைம்லாம் வந்துட்டு சரியான எதிர்ப்பு வீட்டில். பட் போக போக கொஞ்சம் ஒரு ஒத்துழைப்பு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸை பொறுத்த மாட்டிலே ஒரு டைமில் ஒரு பேர் மாறுவாங்க, ஒரு ரொம்ப ஈடுபாடோட பார்ப்பாங்க. அதெல்லாத்துக்கு ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருக்கும். ஸோ அதனால் பேருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுவாங்க, ஷார்ட்ஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைவ் ஸ்ட்ரீம் அண்ட் தென் நார்மலாக அனிமே வீடியோஸ் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்புறம் வேறு என்ன கேட்டகரி, டெய்லி ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் நான் இதுக்கு வந்து ஐ டோன்ட் ஈவன் திங்க் ஐ டிசர்வ் திஸ் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியவே இல்லை. அண்டு யா, இதுதான் சில்வர் பட்டன். இது வந்துட்டு 1 மில்லியனாக மாறுறதெல்லாம் வந்து எனக்கு ஹானஸ்ட்லி 1 மில்லியன்லாம் வர்றதுக்கான ஐடியாவே கிடையாது. நினச்சா வரலாம், மனசு வச்சா வரலாம். பட் எனக்கு அந்த ஐடியா வரணும்ல. ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த 100Kவே போதும்னு நான் வந்து இது பண்ணலை. பட் இட்ஸ் லைக் ஏதோ எனக்கு தோணலை. தேங்க்ஸ் அகெயின். எனக்கு வந்து ஆனஸ்ட்டாக நான் பேசுகிறதே பார்த்தீங்களா, பேச்சு மூச்சு இல்லாமல் போய் ஏதோ வளரிட்டு இருக்கேன் நான் பாட்டிக்கு. அண்ட் லாஸ்ட்டாக எனக்கு தேங்க் பண்ணிக்கிறேன். ஏன்னு எனக்கே தெரில. நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் கிடையாது. எனக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு குட்டி ஜீவனுக்கிட்ட தான் நான் தேங்க்ஸ் சொல்லிகிட்டு இருக்கேன். தெரில. ஓகே, சரி இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஐயோ, ஓகே க்ளோஸ் பண்ணிட்டு நிறைய பேர் பிசி பற்றி கேட்டிருந்தீங்க. இதுதான் மை பிசி. கொஞ்சம் ஃபுல்லாக காமிக்கலாம். இதோ அவ்வளோதான். அங்கிட்டு வந்து இது இருக்குது, ஏபி பில்டாக வச்சுருக்கேன். அண்டு அங்கனக்குள்ளே
என்னோடய லேப் இருக்குது. அது வந்துட்டு ஆக்சுவலாக மம்மி லேப்டாப் தான். மம்மி லேப்டாப்னால் என்னோடய தாயோட லேப்டாப்பில் கவர்மெண்ட் லேப்டாப். கிட்டத்தட்ட இதில் ஒரு 600 வீடியோ நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு இந்த லேப்டாப்பில் 600 வீடியோ போட்டது ரொம்ப பெருசு. இதில் இடையில பயங்கரமாக மக்கள் வேறு பண்ணிச்சு. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருக்குது வந்து ஹார்ட் டிஸ்க் ஐ திங்க் இது என்னோடய 2வது ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒன்று வச்சு அது கரப்டாகி அது போயிடுச்சு. இப்போ கூட ரீசெண்டாக பிசியில் வேறு வந்து பார்த்தோன்னா போச்சு. இந்த தடங்கள் அப்படின்றது வந்துட்டு வாழ்க்கையில் பழகிருச்சு. ஏன்னா 100K வரதுக்கு முன்னாடி அரௌண்ட் 98ஓ 99லையோ என்னோடய ஹார்ட் டிஸ்க் கரப்ட் ஆகி இருந்த சேனல் வீடியோஸ் கண்டென்ட் எல்லாமே போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு வர தண்டெழுத்து செலவெடுத்து அது ஒன்று போச்சு. இப்போது 100K வந்ததுக்கப்புறம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் சேனல் வைஸாக அது வந்துடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த அனிமே யூடியூபர்னாலே வந்து இந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். எப்போ என்ன நடக்கும் அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான். ஃபேஸை காட்டி வீடியோ போடுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் நம்ம இப்படி இருக்கிற காரணத்தினால் ஓகே பார்த்துக்கலாம் எத்தனை நாள் தான் அந்த பாடி தாங்குதுன்னு பார்ப்போம். 100K வரைக்கும் தாண்டிடுச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் போகிறது அப்படின்றது எனக்கு வந்துட்டு ஆனஸ்ட்டாக தெரியல. ஏன்னா நான் வந்துட்டு யூடியூப்பில் வந்து ஒரு ஷோராக இல்லை. அதாவது யூடியூப் என்னோட வந்து ஃப்யூச்சர் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கிடையாது. நான் ரெகுலராக வீடியோஸ் போடுறேன் தான். பட் இதே நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஹானஸ்ட்லி நாட். எனக்கு வந்து இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் இருக்குது. ஸோ பார்ப்போம். இது வந்துட்டு மை ஜாய்ஸ்டிக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் அமேசானில் வாங்கினேன். அப்புறம் அவ்வளோதான். மற்றபடி வேறு பெருசாக எதுவுமே கிடையாது. இந்த ஒரு கீபோர்ட் அண்ட் தென் ஸ்பீக்கர். யா தட்ஸ் ஆல். வேறு என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரில. நான் ஏதோ லைக் ஆளாத சடன் எல்லாத்தையும் போட்டு அன்பாக்ஸ் பண்ணி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினால உங்களுக்கு கொஞ்சம் ஆக்வர்டான ஒரு ஃபீலிங்காக, எனக்கு வந்து ஆக்வர்டான ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் பெருசாக அப்படியே இந்த நார்மலாக இந்த அவார்டு வாங்கினோடனே பேசுவாங்களே அந்த மாதிரி பேராகிராஃபாக அந்த மாதிரி நான் வந்து முடிஞ்சால் பாட்காஸ்ட்டில் பேச ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதை பற்றி தனியாக நான் பாட்காஸ்ட்டில் ஒரு ஜேர்னி மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை இருக்குது. ஸோ அங்கேயே பார்த்துக்கொள்ளலாம். லாஸ்ட் பட்லாம் டீஸ்ட்டாக இருங்க. ஒரு ஓரமாக சில்வர் பட்டன் தான் அன்பாக்ஸ் பண்ணுறதா வச்சுருந்தேன். ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். அது ஒருக்கா திருப்பி எடுத்து ஐயோ போச்சுடா கீழே விழுந்துருச்சு. சில்வர் பட்டனில் ஓகே. ஸோ திஸ் இஸ் தி சில்வர் பட்டன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா நம்ம சேனல். தெளிவாக தெரியுமான்னு தெரில. பட் சம்ஹவ் இருக்குது. ஃபேஸ் தெரியுதா என்ன தெரியல. ஃபேன் மட்டும் தான் தெரியுது. தப்பிச்சிட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஆக்சுவலாக கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. எங்கே தான் தொங்க வருதுன்னு தெரியல. ஃபேனுக்கு பதிலாக தொங்க விட்டுருலாமா? இல்லைனா வீட்டுக்குள்ளே பத்திரமா பொத்தி தான் வைக்கணும் போல். 2021 கேஷுவலாக அந்த மீம் ஸ்டுடியோவில் வந்துட்டு 100K அடிக்க போகிறேன், அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரீம் மாதிரியான ஒரு சினாரியோ வீடியோ ஒன்று பண்ணியிருப்பேன். அது பண்ணதே ஃபன்னுக்காண்டி தான். ஏன்னா அப்போ நடக்காது அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ பட் ஆனால் இது இப்படி திரும்பி பார்க்கும்போது ஏதோ 1PC சீரியல் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஓகே கைஸ், வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்னோடய சேனலை போத்தில் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்டு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. தேங்க்ஸ் கைஸ். அதெல்லாம் வந்துட்டு முடிஞ்சா கீழே வந்து கான் பண்ணி விடுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் நாஸ்டாலஜியாக ஃபீல் ஆகும். அண்டு இது வந்து வழக்கம்போல் எல்லாருமே சொல்ல டைலாக் தான். இந்த வேர்ல்டு கப் உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, இந்த ஒட்டுமொத்த நாடுக்கே சொந்தம் அப்படின்ற மாதிரி இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து இந்த 100K நண்பர்களுக்கும் இவங்க இல்லைனா நம்ம இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான். லேடிஸ் விட் ஆஃப் வெல். ஓகே கைஸ், அப்படியே இந்த வீடியோ நம்ம வந்து முடிச்சுப்போம். பாய். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வழக்கம் போல் ஒரு அனதர் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அண்ட் 2 வீடியோ வந்து ஸ்பெஷல் வீடியோ பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னால அந்த 2 ஸ்பெஷல் வீடியோ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இட்ஸ் அபவுட் தமிழ் அனிமே. அதுதான். செகண்ட் வந்துட்டு என்னோட பர்சனல் அனிமே பற்றி தான். ஸோ அப்போ இருக்கப்போ பர்சனல் நான் வந்து என்னோட அங்க அடையாளங்களை பற்றிலாம் சொல்ல போகிறதில்ல. பட் சம்திங் ரிலேட்டட் டு அனிமே. அதுதான். அது ஈஸியாக நீங்கள் ஃபிகர் அவுட் பண்ணிடுவீங்க. நார்மலாக அனிமே சேனல் வச்சுருந்தா அது பண்ணுற ஒரு கண்டென்ட் தான். பட் இதை நான் வந்து 100K கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன் அந்த ஒரு கண்டென்ட். ஸோ இது 2த்தையுமே தான் நான் வந்து பண்ண போகிறேன். அப்கமிங் வாரங்களிலோ இல்லை அப்கமிங் நாட்களிலோ நீங்கள் அதை வந்து என்கிட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அன்டில் தென் அன்புக்கு நன்றி, அப்புறம் வந்து ஆதரவுக்கு நன்றி, ஹேட்டடுக்கு நன்றி, அண்ட் எல்லாத்துக்குமே நன்றி. எல்லாருமே வாழ்க்கைக்கு தேவை தானே. ஸோ தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி திங். அண்ட் மெமெண்டோ மோரி.